குக் வித் கோமாளின்னு சொன்னா ஒரு ஹாப்பினஸ் தாங்க. ஏன்னா அதுல நிறைய ஃபன் இருக்கும், நிறைய மொமெண்ட்ஸை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் குக்கிங், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஜாலி. இப்படி அந்த ஷோ ஃபுல்லா நம்ம எல்லாருமே ஒரே என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. குறிப்பா இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இப்படியும் சமைக்கலாமா அப்படின்ட்டு நம்ம எல்லாருமே ஆச்சரியப்பட வச்சுட்டாங்க. எல்லாருமே தீம் கான்செப்டோட தான் ஒவ்வொரு குக்கும் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும் போது ஃபுட்டுல இவ்வளவு வெரைட்டியா அப்படின்னு எல்லாருமே ரொம்பவே ஷாக்கிங் ஆயிட்டாங்க. இந்த சீசன்ல ஸ்ருதிகா வின் பண்ணாங்க. ஸ்ருதிகா வின் பண்றதுக்கான காரணம் நான் தான் அப்படின்ட்டு ரீசெண்டா ஒரு பாடகர் ஒருத்தர் ஒரு பொருளைய ஒண்ண கிளப்பி விட்டுட்டாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ராகுல் தாத்தாவும் ரீசெண்டா ஒரு விஷயத்த ஷேர் பண்ணிருக்காரு. அதாவது ராகுல் தாத்தா என்ன சொல்லிருக்காருன்னா, இந்த மாதிரி எங்களுக்கு நாளைக்கு ஷூட்னா இன்னைக்கே கால் பண்ணி இதுதான் உங்களுக்கு சமைக்கணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் மாத்தி வச்சிருவாங்க. அப்புறம் நாங்க எப்படிங்க சமைக்கிறது? எனக்கு தெரிஞ்சதுதான் நான் சமைப்பேன். நான் வீட்டுல என்ன பிராக்டிஸ் பண்ணணும் அதை தான் போய் நான் சமைப்பேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டாருங்க. இப்படிதான் திருட்டு வேலை பண்றாங்களா யா குக் வித் கோமாளில அப்படின்ட்டு நிறைய பேர் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த ஷோவுடைய லாஸ்ட் சீசனோடைய டைட்டில் வின்னரான காரக்குழம்பு கனி அக்கா இந்த சேனலை விட்டே ஓடிட்டாங்களாம். ஆமாங்க, அவங்களுடைய ஓன் சேனல்ல பாத்தீங்கன்னா பொன்னியின் செல்வன், ஃபுட் ரிவ்யூ இது எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் குக்கிங்கும் பண்றாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நம்மளும் இப்படி சமைக்கலான்ட்டு பல பேரும் களத்துல இறங்கி இருக்காங்க. காரக்குழம்புக்கே பேர் போன கனி அக்காவை அந்த சேனல் யூட்டிலைஸ் பண்ணலங்க. ஆனா அதுக்கு பதிலா நாங்க டிஆர்பி எப்படி வின் பண்றோம் பாருங்கன்னு சொல்ற வகையில கனி அக்காவை அலேக்கா தூக்கி இருக்காங்க சன் டிவி. ஆமாங்க, புத்தம் புதிய சமையல் ஷோன்னு ஒரு ஷோ தொடங்க போறாங்க. இதுக்கு தொகுப்பாளினியா போயிருக்காங்க கனியக்கா. ஒரு டைட்டில் வின்னருக்கு விஜய் டிவி மதிப்பு கொடுக்கல. ஆனா அதோடைய அருமையை புரிஞ்சுக்கிட்டு சன் டிவி அவங்கள கூப்பிட்டுருக்காங்க. இத பத்தி கனியக்கா என்ன மாதிரியான விஷயங்களை ஷேர் பண்ண போறாங்கன்னு தெரியலங்க. ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா விஜய் டிவில இருக்க பல தொகுப்பாளர்கள் எல்லாரும் பாத்தீங்கன்னா அப்படியே ஜீ தமிழ், சன் டிவி, கலைஞர் டிவி இது போல பல சேனல்ஸ்க்கு ஜம்ப் பண்ணி போறாங்க. அதனாலதான் என்னவோ ஒரே தொகுப்பாளர் ஒரே ஒரு தான் தொகுப்பாளினியா இருக்காங்க. அவங்களையே வச்சு அரைச்சமாவே அரைச்சிட்டு இருக்காங்க. புதுசா யாருக்கும் எந்த ஒரு வாய்ப்பும் விஜய் டிவி கொடுக்கறதும் கிடையாது. இது போல குற்றச்சாட்டுகள் எல்லாம் முன் வச்சுட்டு வராங்க. இதெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா இப்ப திரும்பவும் அந்த நட்சத்திரங்களை வச்சு ஒரு புது ஷோ கொண்டு வராங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். லெஜண்ட் சரவணா அருள் இவங்களுடைய மருமகனா அப்படின்னு கேட்கிற வகையில இப்போ சுட சுட ஒரு நியூஸ் ஒண்ணு வந்திருக்குங்க. இது வரைக்கும் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பல பேருக்கு தெரியாமலும் இருக்கலாம். ஆனா இப்பதான் சில பேருக்கு தெரிய வந்திருக்கும். என்னமா பில்டப்லாம் ரொம்ப ஓவரா இருக்கே, கொஞ்சம் சீக்கிரம் விஷயத்துக்கு வான்ட்டு நிறைய பேர் சொல்லுவீங்க. என்னன்னா தெலுங்கானாவுடைய ஆளுநரான தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடைய மருமகன் தான் தி லெஜண்ட் சரவணா அருளாங்க. இதை கேட்கும் போது கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கு. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழிசையுடைய அக்கா மகள் தான் அருளுடைய மனைவியாம். அதாவது தமிழிசை தான் அருளுடைய மனைவியோட சித்தியாங்க. எப்படி பார்த்தாலும் மனைவி பாத்தீங்கன்னா இவங்கள அம்மா அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க. அப்ப தமிழிசை இவருடைய மருமகன் தானே அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இந்த விஷயம் எனக்கு எப்பயோ தெரியும்பா அப்படின்னு சொல்றவங்களும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அதுவும் இல்லாம அருளுடைய மனைவியும் சரி குழந்தைங்களையும் நிறைய இடங்கள்ல அவரை இன்ட்ரோ கொடுத்ததே கிடையாது. அவரை பத்தி பல பேரும் புகழ்ந்துட்டு வராங்க. ஏன் ரீசெண்டா நம்ம சேனல்லையும் பயோகிராஃபி அப்டேட் பண்ணிருக்கோம். இவருடைய முதல் படம் படு தோல்வி அடைஞ்சதை தொடர்ந்து அவருடைய இரண்டாவது படம் பாத்தீங்கன்னா ஃபுல் ஆக்ஷன் பிளாக் தானாங்க. அது யாரு கூட என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்க போகுதுன்றதையும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இவருடைய இந்த ஃபர்ஸ்ட் மூவி தோல்வியை பார்த்துட்டு நிறைய பேர் இவருக்கு அந்த அமௌண்ட் கிடைச்சா இன்னொரு ஷாப்பே ஓபன் பண்ணிருக்கலாமே அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஸ்னேகா அவங்களுடைய மகனான விகானை பத்தி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை ஷேர் பண்ணிருக்காங்க. அதாவது விகானுக்கு சத்தமா பேசினா பிடிக்காது. நான் பிரசன்னாவை படப்பான்னு கூப்பிட்டுட்டே இருப்பேன். ஆனா அதை பார்த்துட்டு என்ன மம்மி அப்படின்ட்டு எனக்கு திரும்பி ஒரு லுக்கு விடுவாரு. அதனாலே என்னவோ இப்ப வரைக்கும் நானும் பிரசன்னாவும் சண்டை போட்டதே கிடையாது. இது எல்லாத்துக்கும் காரணம் விகான் தான். விகான் ரொம்ப ரொம்ப சாஃப்டான பையன், சட்டிலான பையன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்னேகா இப்போ டான்ஸ் ஜோடி டான்ஸ்ல ஒன் ஆஃப் த ஜட்ஜா இருக்காங்க. இந்த வாரம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய பிரபுதேவா மாஸ்டர் தான் வந்து இனாகிரேட் பண்றாரு. ரீசெண்டா தான் நாங்க மாடு வாங்கியிருக்கோம் பிக் பாஸ் பாலா ஒரு கார் வாங்கின விஷயத்த ஷேர் பண்ணாரு. இப்ப கௌபாயாவே மாறிட்டாராம். அதை ஒரு வீடியோ மூலியமா ஷேர் பண்ணிருக்காரு. அந்த வீடியோ உங்களுக்காக. கமல் சார் சீசன் 4ல கதர் அப்படின்ற ஒரு விஷயத்த அறிமுகப்படுத்தினாரு. இப்ப பாத்தீங்கன்னா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காராம். அந்த விஷயத்த அவரே ஹாப்பியா ஷேர் பண்ணிருக்காரு. கதர் ஹவுஸ் பிராண்டா அவர் கொண்டு வந்திருக்காராம். அதை தான் அவரே ஹாப்பியா சொல்லியிருக்காரு. எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு மென்ஷன் பண்ணிருக்காரு. பிக் பாஸ் ஜோடிகள் இந்த வாரம் வேற லெவல் தான். ஏன்னா ஆண்கள் எல்லாருமே பெண்கள் வேஷம் போட்டிருக்காங்க. இதுல குறிப்பா அமீர் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகா இருக்காரு. அதுலயும் அமீர் பாவனியா இருந்தா எப்படி எல்லாம் ரியாக்ட் பண்ணுவாங்க, அதே மாதிரி பாவனி அமீரா இருந்தா எப்படி எல்லாம் ரியாக்ட் பண்ணுவாங்க
பண்ணுவாங்கன்ட்டு ஒரு ட்ராமாவே பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாமே பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா உடனே நம்ம சினி சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க.